ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற ரெசிபி சிக்கன் உப்பு கறி ரெசிபி. இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா ஈஸியா செய்யக்கூடிய ரெசிபி. இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் இதெல்லாம் மட்டும்தான். வெங்காயம், காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சமா கொத்தமல்லி, அவ்வளவுதான். இப்போ ஒரு கடாயில ஒரு 3 to 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு ஆட் பண்ணிக்கணும். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை ஒரு கை ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கருவேப்பிலை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா அதை பொரியணும். அதோட வாசனை அப்பதான் அதில் நல்லா இறக்கும். ஸோ அதனால அது நல்லா பொரியிற வரையும் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம காஞ்ச மிளகா வெட்டி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு 12 to 13 காஞ்ச மிளகா வெட்டி வச்சிருக்கேன். அப்புறம் இஞ்சியும் பூண்டும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சியும் பூண்டுமே சின்ன சின்னதாக எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டா எடுத்துக்கோங்க, அதை நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கணும். பூண்டு ஒரு 6 to 7 பல் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணும்னோ எடுத்துக்கலாம், போட்டுக்கலாம். நிறைய போட்டிங்கனாலும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இதை நீங்கள் இப்படி தான் போடணும்னு அவசியம் இல்லை. நறுக்கி போட்டால் வாயில் தட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை லைட்டாக இடித்து கூட போடலாம். இடித்து தான் போடணும், அரைச்சி போட்டால் அது வேறு மாதிரி ஆகிடும். ஸோ இடித்து போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் இப்போ கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். இது ஒரு முழு வெங்காயம், கொஞ்சம் பெரிய சைஸ் வெங்காயம் தான். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம், நார்மல் வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா வதக்கும் போதே அதோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே அந்த மிளகா எல்லாம் சேர்ந்து அதோட வாசனை நல்லா இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ நீங்கள் அவ்வளோ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வெங்காயத்துக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு வெங்காயம் எல்லாமே. ஸோ இதில் நான் இப்போது சிக்கனை போட்டுடுறேன். சிக்கன் இதுக்கு நான் ஒரு 600 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு 600 கிராம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்போஸ் 600 கிராம் மேலே செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு மேலே குவான்டிட்டி எல்லாத்தையுமே கொஞ்சம் ஏற்றிக்கோங்க. காரம் நம்ம மிளகுத்தூள் கொஞ்சம் போடுவோம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மிளகாய் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இஞ்சி பூண்டு எல்லாமே, அது எல்லாமே கறியோடு நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பனில் வச்சு ஒரு 5 to 7 மினிட்ஸ் வேக விடணும். ஓப்பன்லேயே வேக விடுங்க கொஞ்ச நேரம். வேக விட்டதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் சால்ட் ஏதாவது வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு அதையும் எடுத்தாச்சு, வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ தண்ணி எல்லாம் அதுலேருந்தே அதுலேயே வெந்துருச்சு. சிக்கன் ஓரளவுக்கு வெந்துருச்சு, ரொம்ப ஃபுல்லாக வேகலை, ஓரளவுக்கு வெந்திருக்கு, ஒரு 80% வெந்திருக்கு. இப்போ இதில் நான் ஃப்ரெஷ்ஷாக க்ரஷ் பண்ண பெப்பர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். காரம் பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம ஏன்னா மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டும் காரமும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மென்ஷன் பண்ணியிருக்க அளவுக்கு தான் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு காரம் கம்மியாக தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்க காரம் கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அடியில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதெல்லாம் வற்றணும், நல்லா ட்ரையாக வரணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில்
மல்லி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கூடவே வந்து இப்போ கொத்தமல்லி இலையும் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த லைட்டா தண்ணி தெரியுது இல்லையா, அது கூட வந்து இருக்காது, நல்லா ட்ரை ஆகணும், அது வரையும் வெயிட் பண்ணணும். இப்போ இதில் நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து சில பேருக்கு வேணான்னு தோணுச்சுன்னா விட்டுறலாம், பிரச்சனை இல்லை, ஆப்ஷனல் தான். பட் இது போட்டு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வந்து போட்டுட்டு ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்தது சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அதுல இருந்து தண்ணி எல்லாம் வந்து நல்லா இதுவாயிடுச்சு. இப்போ நல்லா வத்தி ட்ரை ஆயிடுச்சு. உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.